வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா திருச்சியில் இருக்கோம். திருச்சி சிங்காரத்தோப்பில் ஜானகிராமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மசாலா கம்பெனி. அது வந்து பெரிய கம்பெனி. அவங்களே சொந்தமாக வந்து ரைஸ் மில் வச்சு கீழே வந்து இந்த கடையில் வந்து கீழே ரைஸ் மில் வச்சு சொந்தமாக மசாலா பொருட்கள் தயாரித்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கடையில் வந்து நான் ஏற்கனவே வந்து எனக்கு சொந்த யூஸுக்கு வந்து நான் மசாலா வாங்கிட்டு போயிருந்தேன். வீட்டில் போய் சமைச்சா அப்படி ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. ஸோ அதனால் வந்து நம்ம அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ எடுக்கிறோம். இந்த கடையில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா டோர் டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். தமிழ்நாடு சரி அல்லது அதர் கண்ட்ரீஸ் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணாங்க. மசாலா ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல இயற்கையாக எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் நல்ல சத்து நிறைந்ததாக இருக்குது. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சத்தான பொருட்கள் நிறையா விற்கிறாங்க. அது எல்லாமே இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க, தொடர்ந்து வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜானகிராமன் மசாலா கம்பெனியில் வந்து சார் வந்து இப்போ இன்சார்ஜாக இருக்காங்க. சார்கிட்ட வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்கலாம். வணக்கம் சார். வணக்கம், சொல்லுங்கள் சார். சார், இந்த மசாலா கம்பெனி இது நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கீங்க? இதனுடைய ஸ்பெஷல் என்ன சார்? இது கடவுள் ஆசீர்வாதத்தில் 4வது தலைமுறைனா பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இங்கே எல்லாமே வந்து மசாலா பொடிஸ் தான். மசாலா பொடி இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான் நம்ம ரொம்ப மெயினாக இங்கே வந்து வாங்குவாங்க. மெயின் என்ன காரணம்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். நாங்கள் எல்லாம் வீட்டில் அம்மா செய்கிற மாதிரி தான், மருந்து ஆட் பண்ணாமல் அப்படி பண்ணுறது தான். தானிய வகைகள் பண்ணுறோம். நம்ம எங்கெங்கே விளையுதோ அங்கேயே போய் கொள்முதல் பண்ணுறது தானிய வகைகள். இந்த பாரம்பரிய அரிசிகள் சொல்லுவாங்கள்ல, அது ட்ரை ஃப்ரூட்ஸ், கோதுமை ரவைகள், இதெல்லாம் வந்து அப்பையிலேருந்து கோதுமை ரவைலாம் நாங்களே வாங்கி உடைச்சி க்ளீன் பண்ணி மேனுவலாகவே இன்னமும் செய்கிறோம். அதுதான் மிஷின்ஸ் வந்தாலுமே சில விஷயங்கள் மேனுவலாக செஞ்சால் தான் அந்த ஒரு ஃபுல்ஃபில் ஆகும், கொடுக்க முடியும். அதனால் உங்கள்கிட்ட மசாலா வகையில் என்னென்ன வகை மசாலாலாம் இருக்குது? மசாலா எல்லாமே இருக்குது சார். நார்மல் சாம்பார் பொடி, இட்லி பொடியில் ஆரம்பித்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நூடுல்ஸ் மசாலா இருக்குது, ஒரு ஃப்ரைட் ரைஸ்க்கான மசாலா இருக்குது. இப்போ ரெடிமேடாக பார்த்தீங்கன்னா புளியோதரை, லெமன் ரைஸ் மாதிரி தேங்காய் சாதத்துக்கு இருக்குது, தக்காளி சாதத்துக்கு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பருப்பொடி, பூண்டு பொடி, இட்லி பொடி எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு 4 வகையான இட்லி பொடிகள் இருக்குது. நான்வெஜ்லாம் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி இப்போ அதே போல் இந்த தானிய வகைகள் நிறையா பண்ணுறீங்க. அதில் என்னென்ன வகை தானியம்லாம் பண்ணுறீங்க சார்? தானியங்கள்னால் கம்பு, ராகி, சோளம், அது இல்லாமல் உங்களுக்கு பயிர் வகைகள் இருக்குது. தானியங்களில் சிறுதானியங்கள் இருக்குது. சிறுதானியங்கள்னால் வரகு, சாமை, திணை, குதிரைவாளி. இப்போ கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரிய அரிசி நிறைய கேட்குறாங்க. கவுனி அரிசி, மாப்பிளை சம்பா, காட்டியானம், கருங்குருவை, பூங்காறு, அறுபதாங்குருவை, அது மாதிரி தூய மல்லி, கிச்சடி சம்பா, இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து சார், உங்கள் கடையில் விற்கிற இந்த பொருட்கள்லாம் வந்து ஒரு இயற்கையான பொருட்கள் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இதை வாங்கி சாப்பிட்றதுனால மக்களுக்கு வந்து இதனால் என்ன பலன் சார்? நல்ல உணவு சாப்பிடும்போது எல்லாம் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு மருந்துக்கான தேவை இருக்காது, நோய் சக்தி கூடும். அப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம தாயங்கூட சக்தி உடம்புல வரும், அவ்வளோதான். ஸோ 100% வந்து ஒரு இயற்கையாக இருக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புக்கு நல்ல தெம்பு வரும். தெம்பு, அவ்வளோதான். ஏன் அப்படின்னா, நானே வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பார்த்தேன். உங்கள் இதில் ஏற்கனவே சமைச்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. சரி, அதான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி. தேங்க்யூ. டோர் டெலிவரி பண்ணுறதா ஆப்ஷன் சொல்கிறீங்க, அது எப்படி சார் பண்ணுறீங்க? டோர் டெலிவரி லோக்கல்னால் டோர் டெலிவரி இந்த மாதிரி இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்களா, ஸ்விக்கி, டெலிபுட்ஸ், அவங்க மூலியமாக அனுப்பிச்சி வைப்போம். வெளியூர்னும் போது அவங்களுக்கு பொருள் அளவு பொறுத்து கொஞ்சமாக தான் கொரியரில் அனுப்புவோம். ஜாஸ்தி நம்ம ரெகுலர் டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி கேபிஎன், எம்எஸ் இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி வைப்போம். அவங்க நியரஸ்ட் பிளேஸ் எடுத்துறாங்க. இப்போ சென்னை, பெங்களூரில் இருக்கவங்களாம் ரெகுலர் டெய்லியுமே மாத ஜாமா போயிட்டுருக்கு. அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. வெளிநாட்டில் இருக்கவங்களும் எனக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவாங்க. இந்த ஆன்லைன் லிங்க் இருக்குது, அதில் ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்தியா போஸ்ட்லேயோ இல்லைனா ஒரு டிஹெச்எல் மாதிரி இதுலேயோ அனுப்பிச்சி வைப்போம். ஸோ உங்கள்கிட்ட வந்து லிமிட் கிடையாது? எவ்வளோ வேணா. ஏன்னா நான் வந்து இங்கே வந்து என்ன வாங்கினா என்ன ரேட் வாங்குறாங்களோ, நான் யூஎஸில் ஆர்டர் பண்ணாலும் அதே வேலை தான். ஒரு இட்லி பொடி 25 ரூபான்னா 26 ரூபானா, அங்கேருந்து ஆர்டர் பண்ணால் 26 ரூபா தான். நான் அனுப்புறதுக்கு லோக்கலுக்கு இவ்வளோ, அங்கேன்னா அவ்வளோ, அதுதான். அது அவங்ககிட்ட வாங்கி கட்ட போகிறேன். அந்த காசு வாங்கி நான் பே பண்ண போகிறேன். அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவும் வராது. கொரியர் சார்ஜ் வந்து மக்களுடைய. ஆமாம். அப்போ தான் 2 பேருக்கும் ஒரே விலையில் நான் விற்க முடியும். திருச்சியில் இருக்கவங்க ஒரே விலை, யூஎஸில் இருக்கவங்க ஒரே விலைக்கு விற்க முடியும். சார், வேறு என்ன சார் பண்ணுறீங்க? மெயினாக இப்போ நாட்டு மருந்து வகைகள் நிறைய எப்போயுமே நாங்கள் பண்ணிகிட்ருப்போம். இப்போ அந்த கொரோனாவுக்கு அப்புறம் வந்து நாட்டு மருந்து மேலே மக்களுக்கு அவேர்னஸ் இப்போ வந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி திப்பிலி, சித்திரத்தை, அதிமதுரங்க, அந்த மாதிரி சதகுப்பை, குச்சிமொடி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம், கண்ட திப்பிலி இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து எப்பயுமே ஃபுல்லாகவே எங்கள்கிட்ட இருக்கும். இல்லாமல் இந்துப்புலாம் வந்து இப்போ ரெகுலராக நிறைய போக ஆரம்பிச்சிருக்கு. நம்மகிட்ட எப்பயுமே நாட்டு சக்கரை இந்துப்பு எப்பயுமே ஜாஸ்தி போகும், பியூராக இருக்குன்றக்காக. வெளியே விட கம்பேர் பண்ணும்போது விலையும் கம்மியாக கொடுப்போம். அட்ராக்டிவ் பேக்கிங் கிட்ட இருக்க சாதா பேக்கிங் கொடுக்கும்போது அந்த பேக்கிங் காஸ்ட்டும் குறைஞ்சி கைக்கு போகும், கஸ்டமர் கைக்கு போகும். ஸோ வந்து விற்பனை பண்ணுற பொருள் தரமாக இருக்கிறதுனால நீங்கள் அதிகமாக ஷோ பண்ணுறது இல்லை? ஷோ என்றைக்கும் விரும்ப மாட்டோம். அதுக்கு ஒரு காசு எக்ஸ்ட்ரா போகும். அதுக்கு இன்னும் 2 ரூபா கம்மியாக கொடுக்கலாம். சரி.
அது இல்லாமல் இந்த சீயக்காய் வீட்டில் அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபேஸ் பேக்லாம் செய்கிறாங்க இல்லையா மாவு, அதுக்கான எல்லா பொருளும் எல்லா பூவும் வந்து ட்ரை பண்ணி வச்சோம். ரோஜா பூ, செம்பருத்தி பூ, ஒரு ஆரஞ்சு தோல், ஒரு மாதுளை தோல் எல்லாமே ட்ரை பண்ணி வச்சுருப்பேன். அது அவங்க யூஸ் பண்ணலாம். அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். டீஹைட்ரேட் பண்ணி வச்சுருப்போம். அது அவங்களே வீட்டில் தேவையான அளவு போட்டு அரைச்சி, சின்ன குழந்தைக்குன்னா கொஞ்சம் அரைப்பாங்க, பிறந்த குழந்தைக்கு அரைச்சி கொடுப்பாங்க, பெரியவங்களுக்கு வயசு பொண்ணுங்களுக்கு போடுவாங்க, ஜென்ஸே போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து இந்த தின்பண்டங்கள், கடல மிட்டாய், இந்த மாதிரி ஐட்டங்கள் அதில் என்ன வகைகள்லாம் வச்சுருக்கீங்க? நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி கம்பெனி ஐட்டம்ஸ் இருக்காது. இந்த மாதிரி வீட்டில் செய்கிற பாரம்பரிய இது, இந்த உருண்டைகள், பாசிப்பருப்பு உருண்டை, ரவா உருண்டை, ஒரு கருப்பு எள்ளில் உருண்டை, நிலக்கடலை உருண்டை, இதுதான் பண்ணுவோம். நம்ம பொரிவிலங்காய் உருண்டாவும் பண்ணுவோம். நம்ம இப்போ தற்சயமாக கையில் இல்லை. அதெல்லாம் வந்து நிறைய பேர் பொரிவிலங்காய் உருண்டைன்னு என்ன தெரியாது. இந்த ஐட்டங்களில் தான் எனக்கு ஆர்வம் ஜாஸ்தி. அதை தான் நான் விற்கவும் விருப்பப்படுவேன். ஏன்னா மற்றதெல்லாம் கம்பெனி ஐட்டம், சாக்லேட்ஸ்லாம் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஆமாம், அதான். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளால் தயாரிக்க முடியுமோ அதெல்லாம் தயாரித்து விற்கிறீங்க, இயற்கையான பொருட்கள். ஆமாம். இப்போ ஆன்லைனில் பண்ணுறீங்க இல்லையா, வேறு என்ன மெத்தடில் பண்ணுறீங்க சார்? ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஆன்லைன் லிங்க் இருக்குது. கஸ்டமருக்கு நான் வர கஸ்டமர் ஷேர் பண்ணுவேன். அது அதை கிளிக் பண்ணால் நம்ம திங்ஸ் எல்லாமே அந்த ஆப்பில் வந்துடும், விலையோடையே இருக்கும். வெப்சைட் மாதிரி வந்துடும், எல்லாமே அதில் கவர் ஆயிரும். அவங்க எங்கே இருந்தாலும் அதை பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க. இங்கே என்ன ரேட் நான் விற்கிறேனோ அதுதான் அதுலேயும் இருக்கும், அடிஷனல் ரேட் இருக்காது. ஸோ அவங்க ஆர்டர் பண்ணால் எனக்கு ஆர்டர் வந்துடும். நான் பேக் பண்ணி அவங்களுக்கு நான் அப்புறம் காண்டாக்ட் பண்ணுவேன், எப்படி இது எந்த மோடில் அனுப்பட்டும் அப்படின்றது. அதுக்கான சார்ஜஸ் நான் கஸ்டமர்கிட்ட கலெக்ட் பண்ணிக்குவேன் கண்டிப்பாக. ஏன்னா நான் பொருளுக்கான காசும் நாங்கள் வாங்குகிறோம். கொரியர்னா கொரியருக்கான சார்ஜ், டிரான்ஸ்போர்ட்னா டிரான்ஸ்போர்ட்க்கு அவங்க கட்டிக்குவாங்க, அவ்வளோதான். இப்போ அந்த வெப்சைட்டில் வந்து புக் பண்ணுறாங்க, புக் பண்ணிவிட்டு உங்களை வேறு எதுவும் தனியாக காண்டாக்ட் பண்ணணுமா? அவங்களுக்கு எது டவுட்னா, எனக்கு அதில் ஏதாச்சும் புரியலன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். எப்போ காண்டாக்ட் பண்ணாலும் அந்த டவுட் கிளியர் பண்ணுவோம் நம்ம. ஆனால் அதிலே புக் பண்ணிவிட்டு அதிலே கூகுள் பே வசதி இருக்குது இல்லையா எல்லாமே? இல்லை, அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நான் என்ன லிங்க் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு பேக் பண்ண அப்புறம் நான் ஷேர், ஏன்னா எனக்கு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் என்னன்னு தெரியணும் இல்லையா, அதனால வந்து அதில் உள்ளது எல்லாமே புக் பண்ண பின்னாடி நீங்களே ஃபோன் பண்ணி. ஆமாம், பொருளுக்கான அமௌண்ட், டோட்டல் அமௌண்ட் வந்துடும், ஆர்டர் எனக்கு வந்துடும், இதுதான் அவங்க காஸ்ட்டுன்னு வந்துடும். சரி. ஏன்னா அதில் என்னென்னா கஸ்டமர் ஸ்டோர் பிக்கப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. லோக்கலில் இருக்கவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வந்து டேரெக்டாக பிக் பண்ணிட்டு போங்க, ஜாமான் நின்று சொல்கிற டைமிங் சேவ் ஆகும். அந்த மாதிரி. அதனால நான் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கல. ஓகே. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு பார்சல் வந்த பின்னாடி, ஆர்டர் வந்த பின்னாடி எடுத்து பேக் பண்ணிட்டு அப்புறம் என்னோட டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவேன், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கஸ்டமர் ஷேர் பண்ணுவேன். ஆமாம், வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ அடிச்சு. ஆமாம், பண்ணிடுவோம் சார். ரைட். அதுக்கப்புறம் உங்கள் பணம் போட்ட பின்னாடி நீங்கள் கொரியர் பண்ணி இங்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம் சார். சூப்பர் சார். ஓகே நண்பர்களே, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து முற்றிலும் இயற்கையான பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தயாரித்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. சார்ஸ் வந்து நிறையா நீங்கள் இங்கே வாங்கி சாப்பிட்டாலே அது ஒரு மெடிசன். நான் அதை கண்டிப்பாக ஷூராக சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் மசாலா வாங்கி இங்கே ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ வேணாலும் சார் லிமிட் இல்லாமல் கொடுப்பாரு. அதனால் நீங்கள் வெளியூரில் இருந்தால் கூட நீங்கள் கொரியரில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை வந்து நீங்கள் வாங்கி பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல விஷயங்களை நம்ம கண்டிப்பாக மக்களுக்கு சொல்லணும், அதுதான் நம்மளுடைய நோக்கமும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். தேங்க்யூ சார். வணக்கம்.